Hey guys, welcome back to GTA5 Real Life Mods episode. So, ini kita dalam mana pernah pernah mau ambil ini pati ni ram. Nampai ini actually apa itu? Nalal super bikes lah, anda thread lah ambil ini anda plan mana cerita kem. So, ini kau anda pati ni ambil ini nampai kita anda ipor mukjeh mana orang character terkaya. Di ayah ambil ini orang kita amne ilah terang jor kau ambil ini kerem. So, yang kita anda pati ni apna DEADPOOL dah terkaya. So, ini baru cerita mana ini thread apuram. So, na Instagram video anda pati ni orang bike kodi terpana re. Itu orang DEADPOOL movie lah, bike kodi terpana re. Pakar tu ke nalal anda dah orang bike suit touch. So adanya saya okay bike terhadap ke ini use pun lah, ma berindah ini kodi terhadir camp. So ini kita mau pergi tuh, itu mana orang anjar bike pergi terhadap borong. So kalau malam entah itu car illah, anak leda vali perih panonom ayo car berita. Alright guys, so correcta nampul kaya red color lor car berde, ada itu nampul first location pogalam. Hollywood ma, sorry ma. Oh, okay guys, so nampul kalau macam first location bawa borong. So ini first time ada channel beriye, apna marakam channel ke subscribe beri kongga, update pakai dulu ke bell icon nanti alat bodi dinge, apna nampul daily engkau update untuk dia kum. So if you follow us on Instagram, please follow us on Instagram. So guys, if you are going to Sunday, please comment on Sunday in the comment section. I am going to go to the same day as well. Because GTA 5 is correct for 2 games. So that's why I am very frustrated to work on the game. So let's crash in this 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 game. So let's go to the game. So let's give a quick shout out. So let's look at this shout out. anuflowerstar.com. So you guys are joining our member channel. So if you guys are joining our channel, support us. So there is a link in the description below. If you don't want to subscribe button, join us. So join us in our member channel. Alright guys, so we came to the area. So if you look at the first one, there are two police and security. If you look at the entrance, there are two people. So we can go there. So there is something going on. So police are a good bandobos. So if we look at this, we can go there. Yelah side mana itu pati yang mana polis porter kanga, nampala lula pom beri poli. So apo in the side lantih ageri kucu payil lama. Try perih paklam yeru, eh awo yer rampa. Okay, uru vale yeri tengai, so in the side guru curum. So abdi ame idea poid nampu muru jalur ke karat bike ke thready toru. Ender atalur kene atalur, yeh iuru uru mari uru rapple. Okay, veteri karma yeri ache. Where is the bike? There is another one guys. I thought there was a police and enter cop. So this side is not there. Let's go to the area. There is a lot of aunties here. I think aunties are going to get rid of the aunties. Okay guys, so this side is going to be. So this side is going to be a bike. So there is a police car there. तो बाइक को इंद पाती हैं अपना अंदर अटला रखे ये ना बाइक कभी इंद तरला पकातला पड़ा था न तेरियों हम अपडे पैसा में ये वाला पोर्ट लामा फर्स्टे ये वाला पोर्ट तो अपना इसे अरको ना निकला है बट एल्लर के में इंद तेरी आरंभ चरों वो माय गॉड गाइस थ्री स्टार वांटर लेवल कुर्ते रणगे नरिया पकाते लेवल सूट के टेर कांगे नम्बर डेडपूल अपडेट रहा नम्बर कांदे सुपर पावर ला नरिया रुकूं सो अनाले नम्बर बुलेट्स कोड़ा अपडे उल्ला वाइन टेबल ही उठ रहा अपले नम्बर अनाले प्रचलित रखा दे अपडी नानी करें वली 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 दार आलम जाहलिया वाड़ा लांगे इस नम्बर कुंड में आ गए थे तकड़े बाइक इधर वो मानाल दान बाती के अपना वंदी पर डेडपूल कैरेक्टर ले रखों सो डेडपूल को वंदी ये दिमें सुड़ा सुट्टा आलम मोड़ आ गए थे फिर ये तरह मंडी वाला तानी क्लब पड़ता है पर तानी क्लब ने वंदी ऐड थे पर वंदी ओड़ी रखों सो ये ना बाइक अपडीन पाती ना ड्यूक 100 सॉरी 1100 समथिंग सीसी सो अंदर बाइक दान पंद्र ओड़ी रखों पाकर दिया वेर लेवल लेकर अपडीन आएगा सो ना मैं वेली पोना कपर वंदी बाइक लग सुधी पाकलाम आना एवरी पोर गाइस இந்த கேட் அலையே வெளியே போக முடியும் நினைக்கிறேன் கம் ஆன் கம் ஆன் गाइस கம் ஆன் கம் ஆன் யோனோ எங்க இருந்து சுட்டுட்டு காம் பட் எங்க இருந்து சுறறா மட்டும் தெரியல வோ गाइस வேற லெவல்ல இருக்குல பைக் வாவ் சோ டக்கன போலீஸ் வந்து எஸ்கேப் ஆயிடுவோம் வெரி கொண்ட வேங்க ஏட்டம் போயிட்டு இருக்கோம் குறுக்க யாரும் வந்திர கூடாது ஆல்ரைட் गाइस சோ கிட்டத்தட்ட வந்து நம்ம இந்த போலீஸ் வந்து தப்பிக்க போறோம் அப்படி நினைக்கிறேன் So, ingat sandu club ini orang juklam. Ini sedum polis orang, enggak pernah dengan terlale. So, ingat ni pom, ingat ni na safe far kuna nani keran. So, bike abdi ke abdi paklam. Action malah moned orang enggak pakam mula, but bike od exir itu pati ke abna viral level lerke. Wow, super apa ni kanga pa? Polis orang, polis orang. Oh, semua just guys. Alright guys, so orang yang pati ke abna polis trend nama tapuca ace. Kela beri nama orang anda caption anda jadi nak ikhlas, jadi anda sini terlale. Ciri okay, itu kondo beri telur utuh nama badut tak karat terlepas polam. Alright guys, so beri kondo ceh, so nama di ini kondo utuh om.
சாரி. இது அப்படியே அழகாக பார்க் பண்ணிவிட்டு அடுத்த பைக் எடுக்க போகலாம். வாவ் கைஸ், வேறு லெவலில் இருக்குல்ல பைக்கு பார்க்க, சூப்பராக இருக்குப்பா. ஸோ அடுத்த பைக் எடுக்க ஓடலாம். ஆல்ரெட் கைஸ், ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அடுத்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், செகண்ட் பிளேஸ்க்கு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைட் கிளப் ஒன்று போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஃபைட் கிளப்பில் ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பைக் வந்து கொடுக்குறாங்களாம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கேன். எப்படி நம்ம டெட்பூலாக இருக்கனால வந்து ஈஸியாகவே எல்லாரையும் அடிச்சு கொண்டுலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் வந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். ஸோ இந்த இடம் தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஏதோ க்ளோஸ்லாம் வேறு பண்ணி வச்சிருக்கானுங்க, எவ்வளோ கத்திர சவுண்ட்லாம் வேறு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய பைக்ஸ்லாம் வேறு வச்சுருக்கானுங்க. ஓ மை காட் கைஸ், இங்கே பாருங்களேன், ஆஹா அடேங்கப்பா வேறு லெவல். ஸோ இந்த இடத்துல நான் போய் சண்டை போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் எவன் தோக்குறானா அவன் வெளியே வந்துடுவோம், அடுத்து தான் நான் உள்ளே போய் சண்டை போடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது என்ன பைக் அப்படின்றத போய் பார்க்கலாம். ஸோ கைஸ், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற எந்த பைக் அண்ட் கார் எது வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இங்கே வந்து பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு R125 R125 இருக்குது. ஸோ இதை தான் வந்து நான் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ப்ளூ கலரில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவன் என்ன செத்துருப்பான்னு நினைக்கிறேன், நான் போய்ட்டு சண்டை போட போகிறேன். ஆல்ரைட் கைஸ், ஸோ அவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா செத்துட்டான். ஸோ இன்னொருத்தர் கூட்டு வந்திருக்காங்க, அவனை வந்து வெளியே தள்ளிட்டாங்க. இவன் பார்க்கறதுக்கே வந்து வேறு மாதிரி இருக்கான். ஸோ இவன் கூட வந்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவன் வேறு வாடா வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரவர் வேறு இருக்காரு. ஸோ ட்ரவர் வந்து நல்லா அடி வாங்கியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்காகவாது இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கணும் கைஸ். வலி விட்றா வரண்டா, வந்துட்டான்டா அண்ணன் உள்ள வந்துட்டான்டா. வாடா இங்கே இருக்கேன்டா நான் அட்ரா வாடா. ஐயோ கைஸ், ஆடியன்ஸ்லாம் போட்டு அடிக்கிறேன் நான். சாரி ப்ரோ தெரியாமல் அடிச்சிட்டேன். போடு. ஐயோ இவன் என்ன ஆடியன்ஸ்லாம் வேறு அடிச்சுக்கிட்டு இருக்கான். சரி வா நீ உள்ளவா. கமான் ஐயோ கைஸ், என்ன கைஸ் ஆடியன்ஸ்லாம் வேறு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இங்கேருந்து இவனை அடிச்சுக்கிட்டே இருப்போம், விடவே கூடாது. ஸோ ஆடியன்ஸ் வேறு என்ன அடிக்கிறானுங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏய் போடா அந்த பக்கம், நீ ஏண்டா என்ன அடிக்கிற, நான் பைக்குக்காக வந்து இவனை அடித்து சாவடிக்கலான்னு வந்தால் நீ என்ன வேறு அடிச்சுக்கிட்டு இருக்க. வாடா அட்ரா. ஓ ஐம் சாரி அங்கிள், மொட்டை அங்கிள் ஐம் சாரி. மொட்டை அங்கிள் வேறு வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர காண்டாயிட்டாரு. அந்த சைடு போனால் இன்னும் நிறைய பாக்ஸர் இருக்காங்க, அவங்களும் வேறு அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து பெரிய பிரச்சனையாக எடுப்போது. வாடா குத்து அட்ரா, டெட்பூல் போடு அவனை போடு. ஓ சாரி அங்கிள் மொட்டை அங்கிள் கொஞ்சம் தள்ளி போங்க. நீங்கள் என்ன நிறைய ரெண்டு மொட்டை அங்கிள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓ அடிக்கிறான்டா. ஏய் இறா திரும்பி வர்றா அவனை. போடு. ஒன் ஸ்டார் வாண்டர் லெவலா? ஓகே கைஸ், நம்மளுக்கு வந்து அந்த ஒன் ஸ்டார் வாண்டர் லெவல் எடுத்துட்டானுங்க. ஏன்னா இது வந்து ஒரு லீகலான ஒரு ஃபைட் கிளப் தான். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்த பேசை நம்மளை வந்து ஓச்சோ இவன் என்ன ஊரும்பு இழுக்கிறானே, இவனை மட்டும் ஆடுறாடே, இவனை மட்டும் ஆடுறான். போடு குத்து. ஐயோ கைஸ் இவன் என்ன கைஸ் எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆடியன்ஸில் பாதி பேர் வந்து கொண்டுட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். வாடா ஐயோ எதுடா இது வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. போடு. உங்களுக்கு அது கேட்குதான்னு தெரில கைஸ். நான் வந்து இப்படி பட்டனை ரேப்பிடாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அடி குத்து போடு. அவ்வளோதான், நாக் அவுட் பண்ணுறான். இவ்வளோ நேரம் அடி வாங்குறேன் கைஸ். இவன் வந்து ஒரு பெரிய பாடி பில்டர் நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ அடி வாங்குறான். அப்பா ஒரு வழியாக விழுந்துட்டான். முடிஞ்சா சூப்பர் கைஸ். ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்சை வின் பண்ணிட்டோம். ஸோ வெளியே போயிட்டு நம்ம அந்த பைக் எடுத்து டக்கில் கிளம்பலாம். ஸோ இவனுக்கிட்ட சண்டை போடுறதுகளுக்கு என்கிட்ட தில்லி இல்லைப்பா. போடா அந்த பக்கம் கைஸ். நம்ம போயிட்டு நம்ம R125 எடுத்துட்டு கிளம்பலாம் டக்குன்னு. போடு வேறு லெவலில் வந்து சண்டை போட்டு நம்ம வந்து இந்த வாட்டி ஜெயிச்சிருக்கோம் கைஸ். ஸோ இது வந்து லீகலாகவே நம்மளுக்கு வந்து இந்த வண்டி கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து இல்லீகல் கிடையாது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ R125 நம்ம வந்து நிறைய வாட்டி இந்த வண்டியை எடுத்து ஓட்டியிருக்கோம். ஸோ அந்த வண்டி வந்து நம்மளுக்கு இப்போ வேறு லெவலில் சொந்தமாக வேறு இருக்குது. ஸோ டக்குனு குயிக்காக வீட்டில் வண்டி விட்டுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். ஆல்ரெட் கைஸ், ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வாட்டி பாலாஸ் கேங்கிட்ட போய் சண்டைலாம் போட்டிருக்கோம். அவனுக்கிட்ட இந்த வண்டி கார் லாரி அப்படின்னு நிறைய பேர் திருடியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தைரியம் இருந்தால் திருடிட்டு போகடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பைக் கொண்டு வந்து வச்சிருக்காங்களாம். ஸோ அந்த இடத்துல இப்போ வந்துகிட்டு இருக்கேன். ஸோ அந்த எண்டில் தான் எதனாத்தையும் வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய பேர் நின்றுட்டுருக்கானுங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியுது என்ன பைக் இருக்குது அப்படின்னு வந்து தெரியல கைஸ் தூரத்துலேருந்து. ஓ அது ஆக்சுவலாக வந்து ஒரு RC 390 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பசங்களும் வேறு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றி நின்றுட்டுருக்கானுங்க. கையில் ஒரு RPG வேறு வச்சு நின்றுட்டுருக்கானுங்க. ஐயோ என்ன கதைன்னு தெரியல. சரி ஓகே கைஸ், ஸோ இப்போ இவங்ககிட்ட தான் பைக்கு திருட போகிறோம். ஸோ என்கிட்ட வந்து ஒரே ஒரு பிளானாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சைட்லேருந்து அப்படி மறுபடியும் அந்த சைடு போகிறோம். ஸோ வேகமாக போயிட்டு காரில் அப்படியிருந்து கார்லேருந்து குதிச்சிடலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் ஒன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் இப்போ வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஸோ அந்த கார் போனதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பலாம் கைஸ். ஆல்ரைட், ஸோ அவனும் கிளம்பிட்டான். ஸோ பைக்கை கொண்டு போய் இடிக்காமல் கொண்டு போய் இவனுங்களை மட்டும் தான் இடிக்கணும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இந்த காரை விடணும். குதிச்சிருவோமா? குதி.
கைஸ் வேற லெவல் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அவனுங்க எதுவுமே நம்மளை சுடவே மாட்டேன்றானுங்க. ஏன் என்னாச்சு? ஓ இதான் அவனுங்க கைஸ், அவனுங்களுக்கு யாருக்குமே எதுவுமே ஆக மாட்டேங்குது கைஸ். சுட்டாலே வெடி. ஓ மை காட், என்ன பிரச்சனை இவனுங்களுக்கு? ஏன் ஒண்ணுமே ஆக மாட்டேது இவனுங்களுக்கு? அடப்பாவீங்களா கைஸ். அதனால தைரியமா வந்து முடிஞ்சா பைக் எடுத்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க போல. ஸோ ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது இவனுங்களை சுட்டாலே. ஸோ அதனால குயிக்கா நம்ம வந்து இவனுக்கிட்ட இந்த பைக் எடுத்துட்டு ஓடிடலாம். எதுவுமே பண்ண மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ பாய் பாய். ஓகே கைஸ், வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பைக்கும் எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு கேடிஎம் ஆர்சி 390 அதான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ரோ இதில் எக்ஸாஸ்ட்லாம் என்ன இப்படி இருக்கு? எக்ஸாஸ்டே கீழே தானே வரும் அப்படின்னு கேட்பீங்க. அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ இது ஆக்சுவலாக வந்து ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2017 மாடல் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ 2017 கேடிஎம் ஆர்சி 390 தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை கொண்டு வீட்டில் கொண்டு ஓ வீட்டில் கொண்டு விட்டுடலாம் கைஸ். ஆல்ரைட், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த பைக்கையும் கொண்டு விட்டுலாம், அடுத்த இடத்துக்கு போகலாம். ஸோ அடுத்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு கார் மீட் ஒன்று போய்கிட்டு இருக்கோம். ஐ திங்க் அது வந்து கொஞ்சம் சாண்டி கிட்ட, ஓ கொஞ்சம் சாண்டி ஷோர்ஸ் வரைக்கும் போகணும். ஸோ அதனால் நம்ம வந்து ஏதாவது ஒரு பைக் ஒரு காரை வந்து திருடிட்டு போகலாம் கைஸ். ஆல்ரைட் கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல ஏதோ கார் மீட் ஒன்று நடந்துட்டுருக்கான். ஸோ இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் இருக்கானுங்க போலியே. வாவ், என்னமோ ஒரு பெரிய கார் மீட் நடந்துட்டு இருக்கு போல கைஸ். ஸோ உள்ளே போயிட்டு என்ன நடக்குது, என்ன கார், என்ன பைக்கு, என்ன கார்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாவ் கைஸ், ஒரு பெரிய ஃபெஸ்டிவலே இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே என்ட்ரானேன்னு இந்த இடத்துல நிறைய கார்ஸ்லாம் வச்சு நிறைய பேர் இருக்கானுங்களே. பா அப்படியேங்கப்பா, என்னடா இது, ஏதோ ஒரு ஃபயர் இன்ஜின் ட்ரக்கு மாதிரி ஒன்று வந்திருக்கு. ஓ நிறைய இந்த ஜேடிஎம் கார்ஸ்லாம் யாரும் வச்சுருக்கானுங்க கைஸ், வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதுவும் வந்து ஒரு கார் கேரியர் அப்படின்னு நினைக்கிறேன். வாவ் ஓ கைஸ், இந்த பார்க்குறேன் நிறைய பைக்ஸ்லாம் வேறு இந்த இடத்துல வச்சுருக்கானுங்க. பட் நம்ம தேடி வந்த பைக் எதுவுமே இது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேறு என்ன இருக்குது அப்படின்னு சுற்றி பார்க்கலாம். ஸோ நிறைய இந்த ஜேடிஎம் கார்ஸ்லாம் வச்சுருக்கானுங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்காரு, வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. ஓ மை காட் கைஸ், நம்ம வந்து தேடி அந்த கார் இதுதான் அப்படின்னு, சி பைக் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டுகாட்டி V4S அப்படின்னு ஒரு மாடல் ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பகானி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, அது ஒரு காப்பி வெர்ஷன் இந்த இடத்துல நின்றுட்டுருக்கு. ஸோ இது முன்னாடியே நிறைய பேர் நின்றுட்டுருக்கானுங்க. ஸோ வண்டியை போய் எடுத்தால் எதாவது பண்ணுவாங்களா என்னென்னலாம் தெரியல. மறுபடியும் ஃபுல்லாக போய் சுற்றி பார்க்கலாம் இந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இங்கே நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ், நிறையா சாப்பிட்றதுக்கு காரு தான் கைஸ் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது ஆக்சுவலாக வந்து ஒரு கார் மீட் இல்லையா, நிறைய கார்ஸ்லாம் வச்சுருக்கானுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஆஃப் ரோடிங் ட்ரக்ஸ்லாம் வேறு வச்சுருக்கானுங்க, வேறு லெவலில் இருக்கே. அப்பா டேங்கப்பா, இது கொண்டு போய் விட்டுட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓ ஸ்பீட் பிரேக்கர்லாம் வேறு இருக்கா? ஸோ இது எங்கே கொண்டு போய் விடுறது கைஸ். ஸோ எனக்கு வந்து இதை பாலாக்கு பிடிக்கல, முடிஞ்சால் நம்ம வந்து இவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். நான் வந்து அவங்க பைக் எடுத்துகிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இங்கேயும் வந்து நிறைய பைக்ஸ் இருக்குது, பட் எல்லாமே வந்து மொக்கையான பைக்ஸ் தான் கைஸ். ஸோ நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வேண்டாம். ஸோ நிறைய கார்ஸ்லாம் வேறு இருக்குது, லிவரிஸ்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்கானுங்க. ஸோ நம்ம தேடி வந்த பைக் இது தான் கைஸ். ஸோ இந்த இடத்துல ஒரு டுகாட்டி பைக் இருக்குது. ஸோ இதுதான் தேடி வந்தோம், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. வாவ், எடுத்துகிட்டு போகலாமா மக்களே, இல்லாட்டி போயிட்டு ஒரு ரவுண்டு நடிச்சுட்டு வருவோம். ஏன் இந்த கார் ஆகாயத்தில் பறக்குது அப்படின்னு தெரியல. சரி, அது பாட்டுக்கு பறந்துட்டு போட்டோம். ஸோ நிறைய கார்ஸ்லாம் இருக்குது. ஈவோ பாருங்களேன் கைஸ், ஸோ காப்பி வெர்ஷன் ஈவோவே வந்து வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ அது ஆக்சுவலாக குருமான்னு நினைக்கிறேன், குருமாவாக என்னவோ சொல்லுவாங்க, அந்த கார் தான் அந்த இடத்துல இருக்குது. ஹலோ ப்ரோ, உங்கள் பைக் எது? ஹலோ, சரி ஓகே, அவன் கண்டுக்கிற மாதிரி இல்லை கைஸ். ஸோ நம்ம வந்து பேசி பார்க்கலாம் இந்த ஆன்டி கிட்ட. ஆன்டி நான் வந்து இந்த ஊப்ஸ் ஐம் சாரி, தப்பான இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ இந்த இடத்துல ஒரு வைப்பர் இருக்குது, நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கு கைஸ். நம்ம அப்படியே எடுத்துகிட்டு ஹலோ. ஓய் ஓ மை காட் கைஸ், பைக்கை இருக்கே தள்ளி விட்டேனே, எல்லாம் ஒன்றால் தான் போ போய் தொலை. ஆல்ரைட், ஸோ பைக் வந்து எடுத்துட்டோம். ஸோ நம்மளேருந்து யாருமே எதுவும் சொல்ல மாட்டேன்றானுங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாங்க. ஸோ மீட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி இன்னொரு மீட் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஆல்ரைட், வேறு லெவலில் பைக் எடுத்தாச்சு. ஸோ அந்த பைக் கொண்டு போய் வீட்டில் கொண்டு விட்டுடலாம். ஸோ இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு பைக் இடமும் இருக்குது. ஸோ அந்த பைக்கை நம்ம வந்து அடுத்த திரையிட கிளம்பலாம். இப்போது இந்த பைக்கை இப்படி அழகாக இந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு
அடுத்த பைக் கிளம்பலாம். ஸோ சோஃபார் நம்ம வந்து 4 பைக் திருடி இருக்கோம். ஸோ இன்னும் வந்து ஒரு 2-3 பைக் இருக்குது. ஸோ அடுத்த இடத்துக்கு போகலாம், அங்கே என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத போய் பார்க்கலாம். ஸோ அடுத்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு இங்கேருந்தே பார்த்தாலே தெரியும். மெய்ஸ் பேங்க் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ஒரு ரேம்ஸ்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் ஒன்று நடந்துட்டு இருக்கான். ஒரு பைக் ஒன்று மேலே வந்து வச்சிருக்காங்களாம். ஸோ அந்த பைக் வந்து யார் வேணால் எடுத்துகிட்டு போகலாம். பட் இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த ரேம்ப் வழியாக தான் கீழே போகணும். வந்து ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் திருடணும் அப்படின்றலாம் அவசியமே கிடையாது. ஸோ பேங்க்காரங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பைக் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம். பட் வந்து அது நிறைய பேர் ட்ரை பண்ண அது இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அதுலேருந்து ஒரு இம்பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பைக்கை கீழே கொண்டு வரது நம்மளுக்கு எல்லாமே பாசிபிள் தானே. ஸோ அதனால் வந்து இப்போ அங்கே தான் வந்து வேகமாக போயிட்டு இருக்கேன். இங்கேருந்து பார்த்தாலும் நல்லா தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா நடக்குது இங்கே அப்போ பக்கத்தில் போக போக அது வந்து ரொம்ப பெருசாகவே போய்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு பைக் இருக்குது. ஸோ ஒரு பைக் இங்கே இருக்குது, இன்னொரு பைக் எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம வந்து ரேரான பைக்ஸ்லாம் கூட கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது என்ன பைக்குன்னு தெரியல. ஸோ நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஓகே கைஸ், ஸோ மேலே வந்துட்டேன். மேலே வந்து கொஞ்சம் நிறைய நர்வஸாக இருக்குது, ஏன்னா அந்த ஹைட்டை பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது. ஸோ ஏன் எல்லாருமே செத்து போயிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒழுங்காக லேண்ட் பண்ண தெரியாம. ஸோ இந்த ரேம்ப்லலாம் வந்து அழகாக உள்ளே போயிடுறாங்க. பட் எண்டிங் ரேம்பில் வந்து அந்த ஹைட்டில் போயிட்டு அவங்கள பார்த்து பயந்து கீழே விழுந்துறாங்களாம். இது வரைக்கும் 40-க்கும் மேலே வந்து செத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒழுங்காக லேண்ட் பண்ண தெரியலையாம். ஸோ வந்து இந்த ரேம்ப் தான் கைஸ். ஸோ அந்த எண்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த எண்டில் வந்து எல்லோரும் போயிட்டு அப்படியே அந்த சைடு விழுந்துடுறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒழுங்காக லேண்ட் பண்ண தெரியல. ஸோ எப்படி டெட்பூல் நல்லா ஓட்டுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல சுற்றி செக்யூரிட்டி நின்றுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பேங்க்கோட மேனேஜர் நின்றுட்டுருக்காரு. என்னென்னு பேசலாம். ஹலோ ஹலோ சார், இந்த பைக் எடுத்துகிட்டு போகிறேன், கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன். ஓகே ஸோ கைஸ், இந்த H2 தான் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ காவாசாக்கி H2 தான் வச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குல்ல, ஒரு சூப்பர் பைக் கைஸ். ஸோ இதை வின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பைக் கொடுத்துருவாங்க. 3-2-1 கோ, கிளம்பலாம் கைஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போகலாமா ஸ்லோவாக போகலாமான்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் வேகமாக போகலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அந்த ரேம்ப்பை போயிட்டு ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் வேகமாக போக ட்ரை பண்ணுறேன். கமான். ஸோ கைஸ், இந்த ரேம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்லோப்பியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதுவும் க்ரியேட் பண்ண தெரியாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஐம் சாரி டு சே தட், பட் நிஜமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் உண்மை. ஓ Oh my god guys, அம்மா ஜஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பில்டிங் மேல தாவியாச்சு. ஸோ இங்க இருந்து நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பில்டிங் வர்றதுதான் Oh shit, this is impossible man. சத்தியமா வாய்ப்பே இல்லை கைஸ். ஓகே கைஸ், ஸோ ஒரு வழியா இதுல ஏறிட்டேன். ஸோ அப்படியே நம்ம வேகமா போலாம். அடச்சி, ஓ ரொம்ப ஈஸியாகவே தப்பிச்சிட்டோம் கைஸ். வேற லெவல் கைஸ். ஸோ இப்போ இந்த ரேம்பை குதிச்சுட்டு நம்ம அப்படியே அந்த சைடு போயிடுவோம். போடா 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 போடா, ஓ ஓ மை காட், வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த இடத்துல சேஃபாக லேண்ட் பண்ணுறோம். வேற லெவல் கைஸ். ஸோ வேற லெவலில் வந்து லேண்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தான் சொந்தம் இதுக்கப்புறம். ஸோ யாருமே ஜெயிக்க முடியாது, வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் வேற லெவலில். ஸோ கொண்டு போய் இது வீட்டில் விட்டுட்டு நம்ம அடுத்த வண்டி எடுக்க போகலாம். ரைட், வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வண்டி கொண்டு விட்டுடலாம். ஸோ இன்னும் வந்து ஒரே ஒரு பைக் தான் இருக்குது. ஸோ அந்த பைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாஃபியா கும்பல்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாஃபியா கும்பலை போய் பார்த்து பேசி திருடிட்டு வர போகிறேன். பேசுகிறதா இல்லை, போயிட்டு எடுத்தோன்னே ஒரு அடி தடி போட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கிளம்பலாம் அடுத்த வண்டி எடுக்க. ஆல்ரைட் கைஸ், ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பிளேஸ்க்கு வந்துடுறேன். ஸோ இந்த மாஃபியா வீடு தான் வந்து இவ்வளோ நேரமாக தேடிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு வழியாக வந்து அந்த மாஃபியா வீடியும் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாஃபியா கும்பலோட தலைவன்கிட்ட ஒரு பைக் ஒன்று இருக்காம். ஸோ அது வந்து ஸ்பெஷல் பைக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கேயோ ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணாங்களாம். ஸோ அந்த பைக்கு திருட தான் வந்திருக்கோம். ஸோ இதுதான் கைஸ் அந்த வீடு. என்ன இருக்குன்னு, ஓ கைஸ் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆர்ம்டு செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் நின்றுருக்கு. ஓ மை காட், இது ஒரு கைஸ் அந்த பைக்கு. ஸோ அது என்ன பைக் அப்படின்னு தெரியல, நம்ம வந்து உள்ளே விடமாட்டானுங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்ததுலேயே ரொம்ப ஒஸ்டான ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் தான். ஸோ NPC வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமாக நடந்துக்கிறானுங்க, என்னன்னு தெரியல கைஸ். ஸோ இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ளே வந்தாச்சு. நம்மளை எதுவும் இது வரைக்கும் பண்ணலை, நம்மகிட்ட வெப்பன்ஸ்லாம் வேறு இருக்குது. ஸோ அப்படியே சும்மா சுற்றி பார்க்குற மாதிரி போகலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புகாடி வரணுன்ட்டு இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் வேறு ஒன்று வச்சுருக்கானுங்க. வாவ் கைஸ், நிறைய கார் வச்சுருக்காங்க கைஸ் இவன். ஆல்ரைட் கைஸ், ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை சுட ஆரம்பிச்சானுங்க. ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சுட்டு நீங்கள் வந்து கிளம்பலாம். ஓ ஓ ஓ, என்னடா பண்ணுற மொட்டை தலையா, நெல்லு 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 அடி வாங்காத ஒழுங்காக நெல்லு கைஸ். நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2-ஸ்டார் வாண்டரில் கொடுத்துட்டானுங்க. ஸோ இன்னமும் இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கானுங்க நினைக்கிறேன். இல்லையா, செத்துட்டானுங்களா? ஓ மை காட் கைஸ், அங்கே ஒரு கேங் ஓடிடுது. பட் அந்த கேங் என்ன எதுவும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். போலீஸார் வந்துக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த இடத்த விட்டு கிளம்பலாம்.
ஓ ஷேட் கைஸ், போலீஸ் வேற வந்துட்டானு கைஸ். ஸோ போலீஸும் அந்த கேங் வேற சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த டைம் யூஸ் பண்ணி நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் நினைக்கிறேன். ஸோ போலீஸை மட்டும் கொண்டுட்டு கிளம்பலாம். ஓகே வெற்றிகரமாக நம்ம லாஸ்ட் பைக்கும் வேறு எடுத்துருவோம். ஸோ மாஃபியா கும்பல், ஓ மை காட், மாஃபியா கும்பல் பசங்க எல்லாரும் நம்ம பக்கத்தில் ஓடி வந்தானுங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ்ல வந்து நான் ஓடி வந்துடுறேன். ஓ ஓ ஓ ஓ பாத்திரா பாத்திரம். ஸோ கைஸ் அந்த சைடு வேறு போலீஸர் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு எஸ்கேப் ஆகணும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் ரூட் எடுத்துகிறேன் கைஸ். போ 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 வேற லெவல். ஆல் ரைட், ஸோ எப்படி நான் வந்து இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே போலீஸ் ஸ்டேஷன் தப்பிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து பிளிங்காக ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ ரோட்டுக்கு போனோம் அப்படின்னா மாட்டிப்போம். ஸோ அதனால் ரோட்டுக்கு போகாமல் இதிலே போகலாம். ஸோ பின்னாடி வேறு ஒரு சாப்பர் துரத்திக்கிட்டே வருது கைஸ். பட் நான் வந்து அவன் எங்கே இருக்கேன் அப்படின்னு வந்து அவனுக்கு ஒரு கிளியரான சைட் தெரியல. ஓ பக்கத்தில் தான் இருக்கான். டேங்கப்பா போடா போடா சீக்கிரம் போடா ஃப்ராங்கு டெட்பூலு ஃப்ராங்கு டெட்பூல் ரெடி. ஓகே கை, ஸோ வெளியே அந்த போலீஸ் ஸ்டேஷன் தப்பிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மகிட்ட வந்து ஒரு 6 பைக் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 6 பைக்கில் வந்து ஒரு 2-3 பைக் வந்து நம்ம வெற்றிகரமாக ஜெயிச்சு அவனுக்கிட்ட ஜெயிச்சு நம்ம அந்த எடுத்தோம். மீதி 3 பைக் வந்து நம்ம அடிச்சு பிடுங்கினது வீட்டில் நிப்பாட்டி அழகு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு கை. ஸோ போலீஸ் வேறு யாரையோ துரத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ பைக் கொண்டு விட்டுலாம். பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்குல்ல. வா இத்தனை பைக், வா எப்பயுமே என் வீட்டு முன்னாடி தான் இதெல்லாம் ஓட போவீங்களா உடனே கைஸ், எப்பயுமே என் வீட்டு முன்னாடி தான் அதெல்லாம் நடக்கணுமா? சரி ஓகே, வெற்றிகரமாக வந்து 6 பைக்கும் திருடியாச்சு. ஸோ ஓகே கைஸ் நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி வீடியோலேருந்து பார்க்குறேன். அண்டில் தென் பாய் ஃப்ரம் தமிழ் கேம் பிளே. பாய் பாய், பீஸ் அவுட்.